அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பெண்டு கோர். ஏற்கனவே டீ கோர் பார்த்தோம் போன வீடியோவில். இப்போ பெண்டு கோர் பார்க்க போகிறோம். அது இந்த பெண்டு கோர் பாக்ஸை பயன்படுத்தி நம்ம இந்த பெண்டு கோரை செய்ய போகிறோம். ஓகே, பாருங்கள். ஸோ முதல்ல அந்த கோர் பாக்ஸில் ஒரு பகுதியில் நம்ம அந்த கோர் சாண்டு நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த கோர் சாண்டை ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி ஈவனாக இந்த ஹோல்லையும் அந்த ஹோல்லையும் ஒரே நேரத்தில் ஈவனாக உள்ளே ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ரேமிங் பண்ணுறதுக்காக அதை குச்சி வச்சு நல்லா உள்ளே குத்தி விட்றோம். ஓகே, ஸோ ரெண்டு சைடும் நம்ம என்ன பண்ணுறோம், மணலை போட்டு கிராஜுவலாக ஈவனாக ஒரே மாதிரி இதில் கொஞ்சம் மணலை போட்டு குத்துறது, அதில் கொஞ்சம் மணலை போட்டு குத்துறதுன்னு மாற்றி மாற்றி ரெண்டு சைட்லேயும் நம்ம குத்த ஆரம்பிக்கிறோம். ஓகே, ஸோ இது மாதிரி இந்த பாக்ஸ் ஆனது முழுவதுமாக நிரம்பும் வரை, இந்த பாக்ஸு ஃபுல்லாக நிரம்புற வரைக்கும் நம்ம உள்ளே வச்சு நல்லா மண் அமுக்கி விட்டு குத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கிற கோருக்கு பேர் பெண்டு கோர் அல்லது பெண்டு பைப் கோர்னு சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னா, பெண்டு பைப் வருது பார்த்திங்களா, நமக்கு அந்த பெண்டு வடிவத்தில் வரக்கூடிய பைப்பில் மையப்பகுதியில் துளையை உருவாக்குறதுக்காக இந்த கோர் வடிவமானது நமக்கு பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த கோரு நம்ம இப்போ செய்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாக்ஸில் ரெண்டு சைட்லேயும் அந்த கோர் பாக்ஸில் மண்ணை போட்டு நல்லா இப்போ நமக்கு ரேமிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரைட்டா? ஸோ முடித்ததுக்கப்புறம் அந்த கோரை எப்படி வெளியே எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ இப்போது நல்லா பாக்ஸை டச் பண்ணுறாங்க, ரெண்டு சைட்லேயும் திருப்பி நல்லா அடித்து நமக்கு அதை இது பண்ணுறாங்க. ஸோ அப்படி நமக்கு எடுக்கும்போது அந்த கோர் நமக்கு வந்து கிடைக்குதா. ஸோ இதுதான் நமக்கு பெண்டு கோர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ இதை வந்து நமக்கு அடுத்து பாக்ஸில் வச்சு அந்த இதில் ஸோ இப்போது அந்த கோர் பாக்ஸில் அந்த மேலே இருக்கிற அந்த போர்டில் வச்சு நமக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த கோரை நமக்கு எடுக்கிறாங்க. ஸோ அப்போ எடுக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது பெண்டு கோர். ஓகே, எடுத்துங்களா. ஸோ இந்த கோரை தான் எடுத்து நமக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கொண்டு போய் மோல்டில் மையப்பகுதியில் இந்த இருக்க அந்த பெண்டு பைப்பில் மையப்பகுதியில், ஸோ அது மாதிரி நம்ம மோல்டு க்ரியேட் பண்ணியிருப்போம்ல இந்த பெண்டு பைப்புக்கு, அந்த அச்சில் மையப்பகுதியில் கொண்டு போய் வச்சுருவாங்க. வச்சுட்டு நம்ம மெட்டலை உருக்கி ஊற்றும்போது அந்த மையப்பகுதியில் அந்த மணல் இருக்கிற மாதிரி கேஸ்டிங் வந்துடும். நமக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நடுவில் இருக்கிறத உடச்சி எடுத்தோம்னா நமக்கு இந்த பெண்டு பைப்பில் மையப்பகுதியில் துளையானது நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முறையை பயன்படுத்தி தான் நமக்கு இந்த பெண்டு பைப்பில் இந்த கோர்ஸை யூஸ் பண்ணி துளையை உற்பத்தி பண்ணுறாங்க. ஓகே, தேங்க்யூ.